So the next topic is double integral in polar coordinates. This is also important. Double integral in polar coordinates. இதுவரை நம்ம பார்த்துருக்கக்கூடியது double integral in Cartesian coordinates. So the equation in terms of xy, xy ல இருந்துச்சு அப்படின்னா we can take this is called as Cartesian. So the same r and theta ல இருந்துச்சு அப்படின்னா we can take that is called as the polar equation அப்படின்னு சொல்லுவாங்க polar. So for example, இப்போ நம்ம ஒரு xy plane நம்ம எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களா, this is x axis, this is y axis. So we take one point in this xy plane, x comma y be any point on the xy plane. So on the point ayum origin ayum just you connect it, we can get this or distance is the origin. So in the point ay id connect panna we will get the distance, and the distance r appdin assume pandrom. So the point sometime maybe here we can take this id idey connect panna adu r a irukum. So r appra vandu and the line x axis kuda make panna koodiya angle vandu theta appdin eduthukalam. So ipo we can draw the perpendicular line from this idu inda or perpendicular line x axis ku draw pannirom. So adu idu vandu p nu eduthukenga, idu vandu m abingra or perpendicular line. So ipo idu vandu ungalku theriyum, so inda distance vandu namakku theriyum x nu theriyum, inda distance vandu y theriyum. So ipo right angle triangle kedaikudhu sin theta equal to namakku theriyum sin theta equal to opposite side by hypotenuse adhaavadhu edhir pakkam by karna. So opposite side அப்படிங்கற போது அதுக்கு y வரும், கர்ணம் ஹைபோடனஸ் அப்படிங்கறது r. So y equal to r sin theta. So இதே மாதிரி cos theta கால்குலேட் பண்ணா adjacent side by hypotenuse அடுத்துள்ள பக்கம் by கர்ணம், adjacent side x by என்ன வரும் உங்களுக்கு r. So x equal to r cos theta. So ஒரு கார்டீசியன் ஈக்குவேஷன் xy அப்படினா, so polar equation x instead of x we can take r cos theta, instead of y we can take r sin theta, avladha. So if for example x square plus y square equal to a square appdi irukna, so you know everybody know the equation x square plus y square equal to a square is the equation of the circle whose center is origin and radius is a appdi namakku theriyum, adu or cartesian equation xy la irukranaala idu cartesian equation appdi solranga. So x square plus y square equal to a square is the equation of the circle whose center is origin radius is a. So idu idanudaya ipo vandu, so ipo r equal to a enna appdi kekkran, what is meaning of r? So r equal to a engiradhu enna appdi na or question arise pannumbodhu, so most of the students don't know. So how we can tell the value r is equal to a? So r equal to a is the polar equation of the circle whose center is origin radius is a engiradha so nariya veru theriyadhu. So that be how we get this in the circle la neenga x ku r cos theta, y ku r sin theta podunga. So r square cos square theta plus r square sin square theta equal to a square irukudhu, r square common a veli edutha sin square theta plus cos square theta 1, so r square equal to a square, r equal to e. So in the equation la nama in the polar equation variable substitute panumbodhu r equal to a kedaikudhu. So this is equivalent to this above, idu or cartesian equation. இத பார்த்த உடனே நிறைய பேர் சொல்லிருவாங்க, பட் இத பார்த்த உடனே சோ somebody have the big confusion r equal to னா என்ன தெரியாது. So r equal to 1 அப்படிங்கற போது everybody knows very well still from this this things, you know. So இதுல இருந்து நீ எப்போ கேட்டாலும் r equal to 1 னா என்ன, சோ இது ஒரு சர்க்கிள் உடைய ஈக்குவேஷன், போலார் ஈக்குவேஷன் ஆஃப் தி சர்க்கிள் ஹூ சென்டர் இஸ் ஆரிஜின் ரேடியஸ் 1. So r equal to 2 னா என்ன, சோ போலார் ஈக்குவேஷன் ஹூ சென்டர் இஸ் ஆரிஜின் ரேடியஸ் 2 அப்படினு சொல்றது. சோ எல்லாரும் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். சோ அப்போ இப்படி ஒரு கார்டீசியன் ஈக்குவேஷன்ல இருந்து சோ அத நாம படிச்சிருக்கோம், பட் அதுல இருந்து போலார் ஈக்குவேஷன் கூட அவுட் எவாலுவேட். சோ ஒரு டபுள் இன்டெக்ரல்ல சோ r and theta அல்லது சம் अदर வேரியபிள்ஸ் இருந்துச்சு அப்படினா we can take this is called as polar coordinates. So polar equation அப்படினு சொல்லுவாங்க. இந்த மாதிரி எவாலுவேட் அப்படிங்கற ப்ராப்ளம் நிறைய கேக்குறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது. So evaluate, evaluate, evaluate r and theta. So அதுல r and theta இன்வால்வ் ஆவி இருந்துச்சு அப்படினா we can take immediately the problem comes under polar அப்படிங்கறத. So you can take it so area using the polar double integral, find the area using double integral in polar coordinate r and theta இருந்துச்சு அப்படினா area க்கு ஃபார்முலா a equal to double integral over r r into dr d theta. So idha area ku formula inga evaluate abingira questions kepaanga, so with limit oda koduthu kepaanga the evaluate area abin question kepaanga. So cartesian to polar,
equation so cot polar convert panni so polar convert panni how to evaluate abingiradhu kepa change cartesian to polar so change abingira the word paathrom nariye vera the change the order abin thappa nenipaanga so that is wrong change cartesian to polar is also important so ipo for example so idhila vandu poduva ungalku rendu visayam r limit is not a problem theta so theta limit many students have the big confusion இப்போ ஒரு டீட்டா லிமிட்டை கால்குலேட் பண்ணுறதுக்கு நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய ரீஜியன் 45 டிகிரிக்கு வெளியே ஸோ 45 டிகிரிக்கு வெளியே இருந்துச்சு அப்படின்னா ஜீரோ ஸோ இந்த எக்ஸாக்சிஸ்ல இருந்து தொடங்கி ஸோ இந்த இடத்துல வந்துச்சுன்னா அது டீட்டா ஈக்குவல் டு 5/4 அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ இந்த ஃபர்ஸ்ட் 45 டிகிரி அந்த லைனுக்கு ஸோ அந்த எக்ஸ் ஈக்குவல் டு ஒய் அப்படி அந்த லைனுக்கு பிலோல ரீஜியன் இருந்துச்சு அப்படின்னா வி கேன் டேக் தீட்டா வேரிஸ் ஃப்ரம் 0 டு 5/4 அப்படின்னு எடுப்போம் தீட்டா வேரிஸ் ஃப்ரம் 0 டு 5/4 அப்படின்னு எடுத்துக்கோம் ஸோ ரீஜியன் ஃபர்ஸ்ட் குவாட்ரன்ல இருந்துச்சு அப்படின்னா ஃபுல்லாகவே ஃபர்ஸ்ட் குவாட்ரன்ல ரீஜியன் இருந்துச்சு அப்படின்னா ஸோ வி கேன் டேக் தீட்டா வேரிஸ் ஃப்ரம் 0 டு 5/2 அப்படின்னு எடுத்துக்கோம் ஏன்னா இதில் வந்து நமக்கு ஜீரோ தீட்டா வேல்யூ செட்டி இந்த இடத்துல வரும்போது 90 டிகிரி ஸோ ஃபர்ஸ்ட் குவாட்ரன்ல ஃபுல்லாகவே ரீஜியன் கவராக இருந்துச்சு அப்படின்னா வி கேன் டேக் தீட்டா வேரிஸ் ஃப்ரம் 0 டு 5/2 ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு ஒய்க்கு பிலோவில் இருந்துச்சு அப்படின்னா பிலோ எக்ஸ் ஈக்குவல் டு ஒய்னா டீட்டா வேரிஸ் ஃப்ரம் 0 டு 5/4 ஸோ ஃபர்ஸ்ட் குவாட்ரண்ட் அப்படின்னா டீட்டா வேரிஸ் ஃப்ரம் 0 டு 5/2 ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் குவாட்ரண்ட்ல இருந்துச்சுன்னா டீட்டா வேரிஸ் ஃப்ரம் ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் குவாட்ரண்ட்ல டீட்டா இருந்துச்சுன்னா 0 டு என்ன வரும் அப்படின்னா பை ஸோ இங்கே 180 டிகிரி பை 0 டு பை அப்படின்னு எடுத்துக்கோம் ஃபர்ஸ்ட் செகண்ட் அண்ட் தேர்ட் குவாட்ரண்ட் அப்படி இருந்துச்சு அப்படின்னா ஸோ டீட்டா வேரிஸ் ஃப்ரம் ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் அப்படின்னா 0 to 3 π/2 0 to 3 π/2 அப்படின்னு சொல்லலாம் ஸோ இது 0 π/2 பை இன்னொரு π/2 ஆட் பண்ணால் 3 π/2 ஸோ ஃபர்ஸ்ட் செகண்ட் அண்ட் தேர்ட் அண்ட் ஃபோர்த் இருந்துச்சு அப்படின்னா டீட்டா வேரிஸ் ஃப்ரம் 0 to 2 π அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் பொதுவாக ஸோ இந்த மாதிரி ஜஸ்ட் வாக்கி வேணும் போலார் கோஆர்டினேட்ஸை ப்ரொசீட் பண்ணும்போது ஸோ டீட்டா ஒரு லிமிட்டை கால்குலேட் பண்ணுறது தட் இஸ் இம்பார்ட்டன்ட் ஒன் வெரி கேர்ஃபுல் ஃபர்ஸ்ட் எக்ஸ் ஈக்குவல் டு ஒய்க்கு பிலோவில் ரீஜன் இருந்துச்சு அப்படின்னா வி கேன் டேக் தீட்டா வேரிஸ் ஃப்ரம் 0 to 5/4 ஃபர்ஸ்ட் குவார்ட்டரில் மட்டும் ரீஜன் இருந்துச்சுன்னா 0 to 5/2 ஃபர்ஸ்ட் செகண்ட்ல இருந்துச்சு அப்படின்னா 0 to 5 ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட்ல இருந்துச்சு அப்படின்னா வி கேன் டேக் 0 to 3 π/2 ஸோ அண்ட் ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் அண்ட் ஃபோர்த் ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் அண்ட் ஃபோர்த் குவார்ட்டரில் ரீஜன் இருந்துச்சு அப்படின்னா வி கேன் டேக் தீட்டா வேரிஸ் ஃப்ரம் 0 to 2 π அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கணும் And also, you know, the reduction formula, 0 to π/2, sine power nx into dx, and 0 to π/2, cos power nx into dx, so we have the formula, reduction formula, so this is n is even, formula n odd, formula ஸோ இதில் ஒரு வேளை இப்போ சைன் பவர் 5x இன்டு டிஎக்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களா ஸோ என் ஆட் அப்படிங்கிற இந்த ஃபார்முலா அப்ளை பண்ணணும் ஸோ ஒருவேளை என் ஈவன் நம்பராக இருந்துச்சுன்னா இப்போ இருக்கிற ஃபார்முலா எதுக்குமே வி ஆர் ஸ்டார்டிங் ஃப்ரம் டினாமினேட்டர் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணும் பவரில் என் இருந்துச்சுன்னா என்ல ஸ்டார்ட் பண்ணும் ஒரு டைம் ரெடியூஸ் பண்ண n-1 ஸோ n-2 இங்கே n-3 ஸோ அப்படியே குறைச்சி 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 ஈவன்னா 4ல தான் டினாமினேட்டர் கடைசி வரும் 3 ஸோ அப்புறம் இங்கே 2 1 ஸோ என் ஈவனாக இருக்கும்போது 5/2 முடியும் ஸோ இது ரிடக்ஷன் ஃபார்முலா அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க ஸோ என் ஆடாக இருந்துச்சுன்னா அதே மாதிரி n-1 அப்புறம் n-2 n-3 இன்ட்டு என் ஆடாக இருக்கிறதுனால 3 அப்படின்னு முடியும் இங்கே 2 இன்ட்டு 1 அப்படின்னு ஃபினிஷ் பண்ணணும் ஸோ இஸ் கால்ட் அஸ் த ரிடக்ஷன் ஃபார்முலா இது தெரியணும் அதே மாதிரி ட்ரிக்னாமெட்ரி ஃபார்முலா சைன் ஸ்கொயர் தீட்டா ஈக்குவல் டு காஸ் ஸ்கொயர் தீட்டா ஈக்குவல் டு 1 காஸ் 2 தீட்டா பை 2 சைன் ஸ்கொயர் தீட்டா ஈக்குவல் 1 காஸ் 2 தீட்டா பை 2ங்கிற ஃபார்முலா தெரியணும் ஸோ அப்புறம் வந்து ஆர் ஈக்குவல் டு ஏன்னா சொன்னது மாதிரி ஒரு சர்க்கிள் சொன்ன மாதிரி ஸோ ஆர் ஈக்குவல் டு ஏ சைன் தீட்டா அப்படிங்கிற போது ஸோ அது வந்து உங்களுக்கு அபவ் தி எக்ஸாக்சிஸ் ஸோ டயமீட்டர் வந்து ஏ இருக்கக்கூடிய ஒரு சர்க்கிள் ஆர் ஈக்குவல் டு ஏ சைன் தீட்டா அப்படின்னா ஸோ ஆர் ஈக்குவல் டு ஏ சைன் தீட்டானா இதுக்கு டயமீட்டர் வந்து ஏன்னு அர்த்தம் ஸோ ஆர் ஈக்குவல் டு 2 சைன் தீட்டானா இதுக்கு டயமீட்டர் ஸோ ஒன் ஒரு ரேடியஸ் வந்து 1 டயமீட்டர் வந்து 2 இருக்கக்கூடிய சர்க்கிள் ஸோ ஆர் ஈக்குவல் டு 4 சைன் தீட்டா அப்படின்னா இதே மாதிரி ஒரு சர்க்கிள் ஸோ ஆர் ஈக்குவல் டு ஏ காஸ் தீட்டா அப்படிங்கிற போது போலார் இக்குவேஷன் ஆஃப் த சர்க்கிள் ஸோ ரைட் ஆஃப் தி ஒய் ஆக்சிஸ் அப்படின்னு எடுத்துக்கும் டயமீட்டர் வந்து ஏ அப்படின்னு எடுத்துக்கும் ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயமா இருக்குது அது கொஞ்சம் ஜஸ்ட் யூ ஆர் கிவிங் மைண்ட் இப்போ நமக்கு ப்ராப்ளம்
So r equal to a into 1 plus cos theta அப்படிங்கிறது ஒரு cardioid equation அப்படின்னு சொல்றாங்க. So இது x இது y அப்படின்னு எடுத்தோம் அப்படின்னா, so we can take this cardioid r equal to a into 1 plus cos theta. So polar equation of the cardioid equation அப்படின்னு சொல்றாங்க. So இதே மாதிரி r equal to a into 1 minus cos theta இருந்துச்சு அப்படின்னா, so this is a cardioid equation epdi inda madri inda position la varakudiya cardioid. So idellame just work ivi nama r equal to a sin theta, r equal to a cos theta, so appdi vandha kekkuradhukku possibility irukku, evaluate appdinu kepanga. So we are expecting three type of question we are expecting from the polar coordinate. So evaluate area, change Cartesian to polar. So we'll go one by one problem.